இன்னைக்கு காலையில வந்து கோதுமை ரவை வச்சு தான் கிச்சடி வந்து செஞ்சிருந்தேன். லைக் கேரட், பீன்ஸ் எதுவுமே வந்து ஆட் பண்ணல. வெறும் பட்டாணி மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து மூடியே வச்சிருந்ததுனால உதிரி உதிரியா ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையா இருந்துச்சு. மதியம் லஞ்சுக்கு வந்து ரசம் சாதமும் கத்திரிக்காய் வறுவலும் தான் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பர்பி வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகல, அவளுக்கு ஃபீவராக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நாங்கள் நிறுத்திட்டோம். இன்றைக்கான லஞ்ச் மெனு தான். கென்ஷி வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பும்போது இந்த குட்டி பப்பி வந்து சுற்றிட்டே இருந்துச்சு. இதோட பேர் வந்து பாப்பா பூனைக்குட்டின்னு வச்சுட்டா. நாய்க்குட்டிக்கு பூனைக்குட்டின்னு பேர் வச்சுட்டா. அது பூனைக்குட்டின்னு கூப்பிட்டா மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுது.